அரோமா மிராக்கிள்ஸ் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கேற்ப தயாரிக்கப்படும் வாசனை சிகிச்சை. இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ். தமிழ் திரைப்பட உலகம் அதிரடியா ஒரு முடிவெடுத்திருக்கு. இந்த நாசாட்ட போய் உதவி கேட்கறது, இல்லைன்னா ஐஐடிட்ட போய் உதவி கேட்கறது, இது ரெண்டுல யாராவது ஒருத்தர் உதவி பண்ணாதான் இந்த பிரச்சனையை நம்மளால சால்வ் பண்ண முடியுங்கிற. நாசாட்ட போய் உதவி கேட்கிற மாதிரி நாசா கிட்ட போய் உதவி கேட்கறது அப்படி என்னங்க பிரச்சனை? ஆமாங்க, இந்த கில்டுல ஒரு டைட்டில் பதிவு பண்ணிடுறாங்க. அதே டைட்டில தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சிலும் கொடுத்துருது, அதே டைட்டில பிலிம் சேம்பரும் கொடுத்துருது. இப்ப 3 பேரும் படம் எடுத்துட்டு வந்து நின்னுட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா எப்படி இருக்கும்? இத பத்தி தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம தொடர்ந்து பேசுறோம். ஒரு 20-30 வருஷமா இந்த பஞ்சாயத்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அப்படி செல்போன்ல தட்டினோடனே ராக்கெட் பறக்குது. அவ்வளவு தூரம் போன பிறகும் இவங்க இன்னும் சீட்டு குலுக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மாத்துங்கன்னு ஒவ்வொருத்தரும் கதறாங்க, மாறவே மாட்டேங்குது. இப்ப என்ன லேட்டஸ்ட் பஞ்சாயத்து என்ன? அதாங்க பார்டர்னு ஒரு படம், அருண் விஜய் படம். பாத்தீங்களா? நீங்களே அருண் விஜய் நடிக்கிறாருங்கிறீங்க. அப்படிதான் செய்தியெல்லாம் அறிவுலகன் டைரக்ஷன்ல அந்த படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா தீனான்னு ஒரு ஸ்டண்ட் நடிகர் நடிச்ச படம் அது. அதுக்கு சென்சாரே வாங்கிட்டாங்க. ஆனா அந்த படத்தை வியாபாரத்தை பேசுறதுக்கு போனா இப்ப நீங்க கேக்குற மாதிரி தான் கேக்குறாங்க. இது அருண் விஜய் படமாச்சா, ரேட் ரொம்ப கம்மியா சொல்றீங்களேங்கறாங்களா? அதே பிரச்சனை அவங்களுக்கு. இப்ப இவங்க வந்து என்னடா நம்ம டைட்டில் அவங்க வச்சிருக்காங்க, இது வந்து அப்ஜெக்ஷனுங்க, நாங்க முறையா கில்டுல பதிவு பண்ணிருக்கோம், சென்சாரே வாங்கிட்டோம். 2020 சென்சார் வாங்கி வச்சிருக்காங்க. படத்தை ரிலீஸ் பண்ண போறோம், நீங்க இப்படி பண்ண என்னங்க நியாயம்னு கேட்கறதுக்காக போன் அடிச்சா எதிர்முனையில ரெஸ்பான்ஸே கிடையாது. லெட்டர் எழுதியிருக்காங்க, அதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லையா? இப்ப இந்த குரூப் என்ன பண்றதுன்னே தெரியாம முடிச்சிட்டு இருக்கு. இப்ப இவங்களையும் நாசாவுக்கு அனுப்பிச்சு வச்சா ஏதாவது ஐடியா சொல்லுவாங்க. அதாவது இப்ப இந்த தீனா நடிச்ச பார்டர் படத்தினுடைய வியாபாரம் கெட்டு போனதுனால அவங்களுக்கு போனை போட்டுனா அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. ஏன் பண்ண மாட்டேன்றாங்க தெரியுமில? அவங்க வியாபாரத்தெல்லாம் ஜம்முன்னு முடிச்சுட்டு சந்தோஷமா இருக்காங்க, அதனால ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் அந்த எளியவர்களுடைய வலி வந்து கொஞ்சம் வலியவர்களுக்கு எப்பவுமே தெரியாது. உண்மை. பார்டர் படத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் அந்த படம் ஒரு 8 கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க. வெறும் தியேட்டர்கள் மட்டும், தமிழ்நாடு தியேட்டர்களே ஒரு 6 கோடி ரூபாய்க்கு விற்றதா ஒரு தகவல் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, ஒருவேளை அந்த தியேட்டர்லாம் மூடி திறக்கவே இல்லை அப்படின்னா அப்படியே ஓடிடியில தள்ளிடலான்னு அங்க வேற பேசிட்டு இருக்காங்களாம். தயாரிப்பாளர் என்ன மனநிலைக்கு வந்திருக்காருன்னா, இப்ப ரொம்ப லாபம்லாம் வேணாம், நம்ம போட்ட முதலீட்டுல இருந்து ஒரு 20% மார்ஜின் வச்சு நம்ம தள்ளிடலான்ட்டு சோனி லைவ்ல பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். சோனி லைவா? ஆமா, தனஞ்சயன் போயிருக்காருல்ல. ஆமா, சோனியை பத்தி இன்னொரு தகவல் இருக்கு. இப்ப இந்த சோனி வரிசையா நல்ல நல்ல படங்கள்லாம் வாங்க போறாங்க. இப்ப ஏகப்பட்ட படம் சோனியை நோக்கி தானே கியூ போயிட்டு இருக்கு இல்லையா? நான் நேத்து விசாரிச்சேன், இந்த தேன் பட தயாரிப்பாளர் தரப்புல இருந்து ஒரு தகவல் ஒண்ணு சொன்னாங்க. நிஜமாவே இனிப்பான செய்தி. அவங்க வந்து சோனியை அப்ரோச் பண்ணிருக்காங்க. சோனி வந்து அந்த படத்தை பத்தி ஏற்கனவே பெரிய டாக் இருக்கிறதுனால அவங்க வந்து சரி இந்த படத்தை பாப்போம்னு முடிவு பண்ணி பாத்துருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அந்த படத்துக்கு தான் ஏற்கனவே நல்ல ரிப்போர்ட் இருந்தாலும் ஒரு படம் பார்க்கணுங்கிறது ஒரு சம்பிரதாயம் இல்லையா? அதனால பார்த்து படம் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொன்னு வந்து நம்ம பண்ற முதல் படம் ரொம்ப இனிப்பா ஒரு சென்டிமெண்டாவே தேன் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு உடனே அந்த படத்தை சைன் பண்ணிட்டாங்களாம். ஜூன்ல அந்த படம் வந்து ஓடிடில வரப்போகுது. ஆமா, அப்ப ப்ரொடியூசருக்கு வேணா ஒரு தகவல் சொல்லலாம், சக்கரைன்னு யாராவது படம் எடுத்தா சோனி லைவுக்கு போங்க, அவங்க வாங்கிக்குவாங்க. இல்ல ரொம்ப பேர் நமக்கே கமெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, சார் இந்த தேன்ங்கிற படம் வந்து எதுல பார்க்கலாம், நாங்கெல்லாம் இங்க பார்க்க முடியல, நீங்கெல்லாம் வந்து அந்த படத்தை சிலாகிச்சு சொல்லும் போது பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு, ஆனா எங்க போய் பாக்குறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சோனில போய் பாருங்க. கர்ணன் படமே தியேட்டருக்கு வந்தது, பல பேர் கொண்டாடினாங்க, ஆனா நிறைய பேரால பார்க்கவே முடியல. இப்ப அது அமேசானுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் மாத்திரம் அடடா படம் சூப்பரா இருக்கே அப்படின்றாங்க. அதைத்தான் நாங்க ஆரம்பத்திலேயே சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த படங்கள் மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த படங்களே அநேகமா ஓடிடி தியேட்டர் இப்படி ஒரு குழப்பத்துல தான் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த பிரபுதேவா நடிச்ச பொன்மாணிக்கவேல், அந்த படம் ரெடியாகி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த படம் வந்து இந்த பேண்டமிக் முடிஞ்ச உடனே மறுபடியும் தியேட்டருக்கு கொண்டு போகணும் தான் ப்ரொடியூசர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இடையில ஓடிடில யாராவது நல்ல விலைக்கு கேட்டா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மூலையும் இருக்கிறாரு. அப்படியா? இந்த படத்தோட ப்ரொடியூசர் யார் தெரியுமில? ஜபக். ஆமா, நிறைய படங்கள் எடுத்தாங்க.
அவர் வந்து இன்னொரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த படம் பேரு பரமகுரு. யாரு ஹீரோனா சசிகுமார். அதுல வந்து முதல் முறையா அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா, ஒரு துப்பறியும் போலீஸ் அதிகாரி, இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் ஆபீசர். அதானே தமிழ்ல சொல்றாங்க. ஒரு புது கண்டுபிடிப்பு மாதிரி சொல்றீங்க. மேஜர் சுந்தரராஜன் சாவுல இருக்காரு. இதுல பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப அவர் தயாரிக்கிற 2 படம், ஒண்ணு பொன்மாணிக்கவேலு, அதே பேர்ல ஒரு போலீஸ் அதிகாரியே இப்ப இருக்காரு. அப்புறம் அந்த பரமகுரு இருக்குல்ல, ஏற்கனவே பொன் பரமகுருன்னு ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தார், ஐஜியாவெல்லாம் இருந்தாரு. சோ இவருக்கு போலீஸ் அதிகாரிகள் மேல என்ன மயக்கம்னு தெரியல, வெறும் போலீஸ்காரங்க பேர்லயே படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. சங்கர் மனநிலை இப்போ 4 பக்கமும் அணை கட்டிட்டாங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக ஒரு தமிழ் பட பிரச்சனை வரும்போது நேராக தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போவாங்க. சார் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் சம்மந்தப்பட்டவரை கூப்பிட்டுவாங்க அப்படிம்பாங்க. சங்கரே வந்து வடிவேல் பிரச்சனைக்கு கோர்ட்டுக்கெல்லாம் போகல, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தான் போனார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு அங்கேயே அமைக்கபெல்லாம் பேசி முடிச்சிருவாங்க. ஆமாம், நிறைய ஏங்க பல வெட்டு குத்து நடக்க வேண்டிய பிரச்சனையெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக உட்காந்து தீர்த்து வச்சிருவாங்க. அப்படி ஒரு அமைப்பு இது. இப்போ அங்கே தான் வந்து போயிருக்கணும். பட்டு பார்த்தீங்கன்னா லைக்கா என்ன பண்ணிட்டாங்க, இங்கே போனோம்னா சங்கர் வந்து பெரிய டைரக்டர், மரியாதைக்குரியவர், அவருக்கு ஃபேவராக ஏதாவது நடக்கும், கொஞ்சம் கூட ஃபேவராக நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக என்ன பண்ணிட்டாங்க, ஃபிலிம் சேம்பருக்கு போயிட்டாங்க. அது வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு. அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு டைரக்டருக்கு இந்தியா முழுக்க தடை போட முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல போய் வசமாக இவரை போய் லாக் பண்ணி விட்டாங்க. இப்போ அங்கே விசாரிச்சவங்க என்ன பண்ணிட்டாங்க, தெலுங்கு ஃபிலிம் சேம்பர் இவங்கள்ட்டலாம் கூப்பிட்டு பேசி இப்போ சங்கர் வந்து இந்த இந்தியன் 2 பிரச்சனையை முடிக்காம தெலுங்கு படத்தை கையில் எடுக்கப்படாது, ராம் சரண் படத்துக்கு போக முடியாதுங்கிற அளவுக்கு அங்கே ஒரு லாக்கப் போட்டாங்க. இப்போ ராம் சரண் என்ன பண்ணுவார், அவர் பிஸியான நடிகராச்சே, அவர் யோசிச்சிருக்கிறாரு, சரி இந்த பஞ்சாயத்து முடியறது இன்னைக்கு நடக்கிற மாதிரி தெரியல, அதனால நடுவில் நம்ம ஒரு படம் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவரு நினைச்சிட்டு இருக்காரு. இல்லை அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இந்தியன் 2 பஞ்சாயத்து வந்து ஃபிலிம் சேம்பருக்கு போச்சுல, அங்க போகும்போதே லைக்கா தானே அந்த பிரச்சனையை எடுத்துட்டு போறாங்க. அவங்க போய் இதெல்லாம் என்னென்னலாம் நடந்துச்சு, சங்கர்னால எங்களுக்கு இவ்வளவு லாஸ்ன்னு ஒரு பெரிய பட்டியல் போட்டிருப்பாங்க, எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ அதை கேட்ட இந்த நிர்வாகிகள் வந்து கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ அப்போ பாதிக்கப்பட்டது விக்டிம் வந்து லைக்கா தான். ஸோ அப்போ லைக்காக்கு தான் நியாயம் கிடைக்கணுங்கிற மாதிரி அவங்க மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இது எப்படியோ சங்கருக்கு தெரிஞ்சுதான் அவர் அங்கே போகாம அமைதியா இருக்காரு போல இருக்கு. பட் ஃபிலிம் சேம்பர் வந்து தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க, லைக்காக்கு வந்து நம்ம நியாயம் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ நீங்க சொன்ன மாதிரி அப்படியே ஒரு தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள பூந்து இப்போ அந்த படமே போஸ்ட்போன் ஆகிற சூழல் வந்துருக்கு. ஆனால் நான் என்ன சொல்றேன், இவர் நான் இந்தியன் 2 எடுக்கவே முடியாது அப்படின்லாம் ஓடலை, சொல்லலாம், நான் ரெடியாக தான் இருக்காங்கிறாரு. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணி டக்குன்னு முடிச்சுட்டு அவர் வழி விட்டு அனுப்ப வேண்டியதானே. அதுதான் சொல்றேன், முக்கியமான உங்க பிரச்சனை என்ன, படம் எடுக்கணும், இவரு படம் எடுக்க ரெடியா இருக்காரு, டப்புன்னு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, கிளம்புங்க அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சிடும். அதை செய்யாம இவருடைய தொழிலை முடக்கணும் அப்படின்னு இவங்களும் இவங்களுடைய படத்தை வரவே கூடாதுன்னு இன்னொரு தரப்பும் வரக்கூடாது. ஆனா எல்லாத்தையும் மீறி அதுக்குள்ள ஏதோ ஒரு ஈகோ இருக்கு. இதுவே இதே மாதிரி ஒரு பிரச்சனை வேற ஒரு டைரக்டருக்கு வந்தா என்ன பண்ணுவாங்க, ஆடா பண்ணது வரைக்கும் போதுப்பா, ஆனா சினிமா விட்டு ஒதுங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை கூட போயிருவாங்க. அது எப்படி போவாங்க, இத்தனை கோடி கொட்டுற சினிமா விட்டுட்டுலாம் போயிட முடியுமா? என்னங்க நீங்க கரெக்ட். ஆனா டைரக்டர் சிவா ஏன் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தாருன்னு தான் தெரியல. என்ன அந்த முடிவு போட்டார்? சிவானா யார்? சிறுத்தை சிவா? ஆமாங்க, வேற யாரு இருக்கா சிவானா? அவர் ஒருத்தர் தானே. இல்ல கேட்டேன், நீ இந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டாருங்க, ஏதோ ஒரு புதுமுக இயக்குனர் பட வாய்ப்பே கிடைக்காம சரி சினிமாவே வேணாப்பா அண்ணாத்த பண்ணிட்டு இருக்காருல்ல, அந்த டைரக்டர் பத்தி தான் சொல்றேன். அப்படியா? ஆமா, சரி. எத்தனை படம் பண்ணாலும் அவர் பேர் சிறுத்தை சிவா தான் போட்டிருக்கு. இல்லங்க, அவர் ஒரு மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர். அவருடைய எய்ம் வந்து நம்ம ஒரு தமிழ் சினிமாவோட ஒரு முக்கியமான இயக்குனர் ஆகணும்னு நினைக்கிறது. ஆயிட்டாரு, பேரு புகழ் எல்லாமே வாங்கிட்டாரு. ஏங்க அதுக்கப்புறம் என்ன பேரு புகழ் அவ்வளவா வயசாகி போச்சு, சின்ன வயசு தானே. விஷயத்த கேளுங்க. அவர் வந்து அவர் நண்பர்கிட்ட பேசி இருந்திருக்கிறார், சார் ஒரு 2-3 படம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் வேற ஒரு லைஃப் ஸ்டைல் போறேன், வேற ஒன்னா கொஞ்சம் ஃபேமிலியோட சினிமாவே வேண்டாம், ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பேசிட்டு இருக்கிற ஒரு தகவல். போக முடியாது. இல்ல இப்படிதான் ஒருத்தர் ரொம்ப சீக்கிரம் நான் இமயமலையில போய் செட்டில் ஆயிடுறேன்னு சொல்லிட்டே இருக்காரு, ஆனா தொடர்ந்து படத்துல நடிச்சுட்டே இருக்காரு. அதனால இதெல்லாம் நம்ப முடியுமா? இன்னொன்னு 2-3 படத்துலயும் வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவருக்கு கமிட்மெண்டே ஒரு 3 படம் பண்ணி வச்சு. ரைட்டா? அப்புறம் அதுல ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், விட மாட்டாங்க. அப்புறம் ஒரு 2 படத்தை கமிட் பண்ணுவாரு. ஏன்னா அப்படி எப்படி வந்துடும், அது சும்மா சொல்றது. குதிரைக்கு முன்னாடி புல்ல கட்டி விட்டா அது பார்த்துட்டே நடந்து போயிட்டே இருக்கும். அது சரி, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு முன்னே நம்ம ஒரு புது விஷயத்தை பத்தி பேசணும், அந்த ரோடியோ நடமாடும் அந்த செய்தி வந்ததுக்கு அப்புறம் அது பரவலா இண்டஸ்ட்ரி ஃபுல்லாவே அந்த தகவல்
போயிடுச்சு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா அது ஏற்கனவே சில நடிகர் நட்சத்திரங்கள்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்களா. அதுல யோகி பாபு என்ன சொன்னாரா, எனக்கு அவங்க கிட்ட அந்த ஒரு யூனிட் தான் இப்ப இருக்கு, சரி எனக்கு வந்து இது தொடர்ந்து தேவைப்படுது, அதனால எனக்குன்னே ஒண்ணு ரெடி பண்ணி கொடுத்துருங்க. ஆமாங்க, அவர் கையில தான் டசன் கணக்குல படம் இருக்குல்ல. ஆமாப்பா, அதனாலதான் அவர் கேட்டிருக்காரு. விஜய் சேதுபதி கேட்பாரு, அப்ப அவருக்கு ஒண்ணு ரெடி பண்ணிட வேண்டியதா. கேரவன் கலாச்சாரம் மாதிரி ரோடியோ கலாச்சாரம் ஒண்ணு வந்துடும். ஆமா ஆமா ஆமா. அதான் என்னைக்குமே ஆளுங்கட்சி எதிர்த்து எதுவும் போட்டுறக்கூடாது, அவங்களுக்கு எதிராக எந்த கருத்தும் சொல்லிடக்கூடாதுல எல்லாருமே அலர்ட்டா இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நீங்கள் என்னதான் என்ன திட்டினாலும் அவங்கள விட மாட்டேன், தொடர்ந்து நீங்கள் என்னெல்லாம் தப்பு செய்கிறாங்களோ தொடர்ந்து நான் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன்னு ஒரு சில ஆர்டிஸ்ட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக ஓவியா மோடி அரசை வந்து தொடர்ந்து அவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் ஐடி ரைட்லாம் வந்துச்சுலாம் சொன்னாங்க. அப்போ கூட சொன்னீங்க அவங்க வந்து இனிமே இந்த மாதிரிலாம் எழுதக்கூடாதுன்னு எழுதி வாங்கிட்டு போனதெல்லாம் சொன்னீங்க. ஆமாம், ஆனால் நேற்று வந்து ட்வீட்டை பார்த்தா அப்படி தெரியலையப்பா. என்னன்னா டெல்லியில் வந்து கொஞ்சம் பேர் போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க, எங்களோட குழந்தைகளுக்கு வச்சிருந்த ஊசி எதுக்கு நீங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணீங்க அப்படின்னு ஒரு போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. அவங்களை வந்து டெல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஓவியாவும் அதே கருத்தை நானும் சொல்றேன், என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க ஒரு ஹேஷ்டேக் அடிச்சு விட்டாங்க. எப்படி இது? ஆமா, நல்லா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா இஸ் டெமோக்ரஸி ஆர் டெமோக்ரேசி அப்படின்லாம் போட்டு பயங்கரமா நக்கல் அடிச்சிருந்தாங்க. உண்மையிலே இது லேடி சித்தார்த் இல்ல, அது எப்படின்னு கேக்குறேன். இவ்வளவு எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் அவ்வளவு இது பண்ணதுக்கு அப்புறம் இவங்க அப்படி ஒரு துணிச்சல ஒரு கருத்து கேரளா மண்ணுக்கே உரிய வீரம்னு நினைக்கிறேன். அப்படி கூட எடுத்துக்கலாம். ஆனா நீ ஐடி ரெடி தானே, வந்துட்டு போங்க, நான் எல்லாத்துக்கும் ரெடிங்கிற மரலையில இருக்கு. வடிவேல் மாதிரி சட்டப்பை தூக்கிட்டு சொல்லிடுறாங்க போல் இருக்கு. அதான் செத்த மூதின்னா அது ஜிபி முத்து, சொத்த காமின்னா அது ஐடி கத்து.